வருஷம் கிடக்கு. நம்ம துறைமுகத்துக்கு வந்து 35 வருஷமாக வேலை பார்த்து எடுக்கணும். மரங்கள் வந்து காட்டு மரங்கள் வந்து வாகை புங்கு மரங்கள் மற்ற மரங்கள் எல்லா மரங்களும் உண்டு, வேலை செய்யலாம். மறுபடியும் மேலே வந்து வீலஸ் கட்டுறது, ப்ளைவுட் வேலை, பைப்பு வேலை, இதுக்கு இடையில் வந்து போட்டுகள் வேலை செய்கிறது வந்து இது 3 மாதம் டைம். மறுபடியும் மற்றபடி வந்து ஓனர் வந்து பில்லர் இன்ஜினு இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே அவங்க பொறுப்பில் செய்கிறாங்க. நாங்கள் ஆசாரி கவர்மெண்ட் லேபர் கூலி மட்டும் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு வாழ்க்கை கஷ்டங்கள் வந்து இந்த நாங்கள் வந்து அடிப்படையிலேருந்து இதே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுக்கு தொழில், இதுதான் கஷ்டம். இதான் கார்பெண்டர் வேலை, இதை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். போட்டை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 3 மாதம். 3 மாதம் எனக்கு ஒரு போட்டை தயாரிக்கிறது. இவ்வளோ இந்த பெரிய போட்டை தயாரிக்கிறதுக்கு 3 மாதம். என்னென்ன பொருள்லாம் இதுக்கு பயன்படுத்துவீங்க? வேறு மரத்தெல்லாம் தாண்டி வேறு மரங்கள்லாம் போயிட்டு மரங்கள் போடுறோம். மறுபடியும் காட்டு மரங்கள் பல மரங்கள் உண்டு. மறுபடியும் பைப்பரு வந்து ரேசின் பைப்பரு இது மாதிரி இதில் வந்து இது பைப்பரு வேலை பார்க்குறோம். மொத்த கான்ட்ராக்டு நம்ம கார்பெண்டர் இருக்காரு. இதை ரெண்டாக பிடிச்சி பைப்பருக்காரங்க தெரியும், அவங்களுக்கு தனி வேலை இது பண்ணுறது. இரும்பு போட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து ட்ராயிங் பண்ணும். ஃபஸ்ட்டு அதை கீழே போட்டு தான் ட்ராயிங் பண்ணும். எல்லாம் இந்த போட்டு ஃபுல்லாக நம்ம வரைச்சி அந்த ஆசை எடுத்து அதுக்கப்புறம் இந்த ஆங்கிலர் அந்த லெவலுக்கு வளைச்சி கீழே வைக்கிறது ஏராவும் அது பிளேட்டு நம்ம 20 திக்னஸில் பிளேட்டு. இந்த பிளேட்டு கட் பண்ணி அந்த ட்ராயிங் எப்படி எடுத்துருக்க அந்த லெவலுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து இந்த ஆங்கிலெல்லாம் ஒரே ஆங்கிலர் அட்டி பக்கம் அணியம் பக்கம் இந்த டெக்கு அதுக்கெல்லாம் ஒரே டிகிரி வளவு இருக்குது. அந்த வளவெல்லாம் அடித்து வச்சு அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் அடித்து நம்ம ஏராவை தூக்கி வச்சு இது சென்ற ஆசு இருக்குல்ல வங்கு அதில் சென்ற ஆசு மட்டும் ஒன்று போடும். அது போட்டதுக்கப்புறம் இதில் பெல்ட்டு வச்சு தான் மற்ற ஆங்கிலர் எல்லாம் போட்டு அதே மாதிரி முன்னாடி அப்படி தான் இந்த ஃப்ரெண்டிலேக்கு ஒரு பெல்ட் இருக்கு, மேலே கீழே ஒரு பெல்ட் வந்துடும். அதே மாதிரி பின்னாடி சரியா கண்ணாடின்னு சொல்லுவோம். அந்த பேக்கு அதில் வந்து பிளேட்டு வந்து நம்ம கீழே போட்டு கட் பண்ணி அதுதான் அப்படியே க்ரெயினில் தான் எல்லாமே தூக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வங்கு போட்டதுக்கப்புறம் நம்ம பெல்ட் வச்சு அதில் ஒரே ஒரு ஆங்கிலராக போட்டு ஃபுல்லாக போட்டு லெவலுக்கு கொண்டு வந்துடும். இப்போ ஒரு ஓனர் வந்துட்டு நமக்கு இத்தனை அடி போட்டு இவ்வளோ அகலம் வேணும், இவ்வளோ லென்த்து வேணும், இவ்வளோ ஹைட்டு வேணும்னு சொல்லும்போது அந்த கணக்கு பண்ணி தான் நம்ம ட்ராயிங்கே போகும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த வங்கு போட்டு ஃபுல்லு முடிச்சதுக்கப்புறம் இந்த டெக்கு இந்த ஆங்கிலர் இது போட்டிருக்கில்ல எப்படி அந்த ஆங்கிலரும் போடும். அது போட்டதுக்கப்புறம் எல்லாம் பில்டிங் அடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஷீட்டு ஏற்றி அந்த பொசிஷன் கட்டிங் தான் எல்லாமே அது கட் பண்ணி எல்லாமே ஏற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஷேப்பை மார்க் பண்ணி வெட்டியதுக்கப்புறம் இந்த வந்து பென்ட்ரு இது வந்து பென்ட்ரு 3 பென்ட்ரு வருது. இந்த 3 பென்ட்ரு வந்து பைப்பு. இந்த பைப்பினால இது அதே மாதிரி இது அளவு இருக்கு, இதுக்கும் ட்ராயிங்கில் அளவு வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு இந்த பைப்பு ஃபிட் பண்ணி வச்சிடும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து இது பிஷோல்ட்டு ஒரு 30 அடி 78 அடி போட்டாக இருந்தால் ஒரு 30 அடி பிஷோல்ட்டு. அதுக்கப்புறம் அந்த வலைக்கானுன்னு சொல்லும் வலைக்கானை. அதுக்கப்புறம் டீசல் டேங்கு, தண்ணி டேங்கு, என்ஜின் இருக்குன்னு இது இந்த இடத்துல என்ஜின் உட்கார வைக்கிறது. இந்த தான் இதற்குள்ள மற்றது. நம்ம போட்டு வந்து இரும்பு போட்டு கட்டுறதுக்கு மர வேலை எல்லாம் சேர்த்து 90 நாள் தான் சொல்லும். நான் 90 நாளுக்கு முன்னாடி முடியும், சிலப்போ 90 நாளுக்கு கழியும். அது வந்து அந்த கிளைமேட்டில் இது மாதிரி வேலை நல்ல மழை வந்துட்டா நம்ம வேலை பார்க்க முடியாது, இரும்பு போட்டு பார்க்க முடியாது. அதனால அது பண்ண முடியாது. எல்லாமே இப்போ மரபோட்டு, முன்னாடி எல்லாம் மரபோட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது ஃபைபர் போட் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இரும்பு போட்டில் வந்தது. இப்போ எல்லாரும் இரும்பு போட்டு தான் வைக்க போகிறேன். ஆனால் பயம் இல்லாத தொழில் பார்க்கலாம். அதில் வந்து பயம் இருக்கும், அவருக்கு தொழில் பார்க்கறதுக்கு கஷ்டம். அதுதான், வேற எதுவும் கிடையாது. இரும்பு போட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் காஸ்ட்லியா இரும்பு போட்டில், ஆனால் அந்த லைஃபு கிடைக்குது. நம்ம நல்லா பார்த்து வச்சுட்டா நல்லா
அதான் வருஷம் ரெண்டு பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுட்டா அப்படி ஒரு 25 வருஷம் ஓடிடும். அந்த போட்டு மர போட்டு வந்து இறங்கும் போது ஒரு வெயிட்டு, அதுக்கப்புறம் வருஷம் வெயிட் ஏறிட்டே இருக்காது. அப்போ ரன்னிங்க்கு வித்தியாசம் இருக்கு. இரும்பு போட்டில் அப்படி வராது, ஒரே ரன்னிங்கு ஒரே இதுதான்.